இந்த பாட்டு போடு. வாங்க கம்மிக்கா? ஆமா அதிகம் தான். ஒரே மூணு சென்டர் மூணு தான். ஆறு கேட்கல சார். இது முன்னே பேர் நீ சொல்லினாங்க. உண்மையான பேர் நான் இந்த காட்டு கொடுக்க போகிறேன் எனக்கு கிடையாது. பெருங்கில்ஸ் இதுக்கு பேர் வந்து இந்த எக்ஸ்போர்ட் மீன் சொல்கிறது வந்து ரோமியோ சொல்லுவாங்க. உண்மையான பேர் பெருங்கில்ஸ், பொய்யான பேர் கிருஷ்ணாபுரம் கிடையாது. இந்த வகையை சேர்ந்தது கிருஷ்ணாபுரம் தான். நல்லா இருக்கும் மீன். முள்ளு இருக்காது இதெல்லாம். கஸ்டமர் மீன் எப்படி வேணும்னு கேட்குறாங்க தெரியுமா? நானா பேசுனேன், நீங்க எல்லாம் கொடுத்துருக்கீங்க 1500 மீன் நல்லா இருக்குமா? மீன் வந்து 1500 வாங்கலாம். நீங்க அது நான் சொல்றேன் கூட நீ தான் கொடுத்துரு. நான் கம்முனுக்கிறேன், நீ ஏன் கேட்குற? எதோ சொல்றாரு கேட்குறேன். எதோ சொல்றாரா? அப்பா மீன் வந்து கஸ்டமர் கேட்குறாங்க சொல்லிருந்தா நீ தான் சொல்லிக்கிறீங்க. நான் எங்கே சொல்றது உங்களுக்கு? மீன் பேர் கேட்டீங்க சொல்லிட்டேன். எப்பவுமே நான் பேச நீங்க கேட்பீங்க. சரி நீங்க பேசுங்க, நான் கேட்குறேன். அந்த கலர்ல இருக்கிறதுனால சங்கராவனா இது. ஆமா பெரிய சங்கரா. ஓகே வாங்க.